ட்ரிப்பு போகலான்னு போயிட்டுருக்கோம். ஆக்சுவலி இது எங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா கோயம்புத்தூரில் பாலமலை அப்படிங்கிற ஒரு பிளேஸ்க்கு போயிட்டுருக்கோம். பாலமலை அடிவாரம். வியூ பாருங்க செம்மையாக இருக்குது. இது வந்து கோயம்புத்தூரில் பெரியநாயக்கன் பாளையத்தில் பெரியநாயக்கன் பாளையத்துலேருந்து பாலமலை போகிற ரோடு இது. அங்கே டர்ன் பண்ணணும். ஆக்சுவலி பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா என்னோட ஃப்ரெண்டு அண்ட் குட்டீஸ் அவங்களும் ஒரு வண்டியில் வந்துட்டு இருக்காங்க. ஸோ கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சனால செம்மையாக இருக்குது. ஸோ இந்த கிளைமேட் என்ஜாய் பண்ணலான்ட்டு எல்லோரும் அப்படியே கிளம்பி வந்துட்டோம். பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு வந்து கூடி சீக்கிரம் வந்து மேரேஜ் ஆக போகுது. இந்த வண்டியில தான் நாங்க வந்தோம். ஹேர் ஸ்டைல மாத்திட்டு வந்திருக்கோம். பக்கத்துல இருந்து இருக்கலாம் பாக்க. எப்படி போறோம்? நாங்க ரெண்டு பேரும் விடுற மாதிரி இல்ல. இப்போ என்னது பாரிஸ்ல மீட் பண்ணோம், அதுக்கப்புறம் இப்ப கோயம்புத்தூர்ல. ஆமா சரி பாருங்களேன், கிளைமேட் பாருங்க எவ்வளவு நல்லா இருக்கு. அப்படியே ஒரு வாக் போலான்னு சொல்லிட்டு அப்படியே வாக் போயிட்டு இருக்கோம். இது வந்து என்னது, இது பேர் என்ன? தமிழ்ல வந்து இது இவ்ளோ பெருசா இருந்துச்சு. நீங்க தொட்டோன்னு சுருங்கிச்சா? கால்ல தொட்டை காட்டு எவ்வளவு பெருசு. எல்லோ கலர் பிளாக் கலர். ஆமா மருந்து கொண்டதுல எப்படி ஓடுறாங்க. ஹலோ ஜூம் பண்ணிடுறது தெரியல. டச் பண்ணு. ஏய் இப்படி சுங்குச்சு. ட்ரெயின் போச்சுன்னா அப்படிதான் மேஜிக்.
சூப்பர்ரா. சமையல் பண்றாங்க. சூப்பர்ரா. சூப்பர்ரா. நானு எனக்கு ஓடிட்டே அப்படி உன் பேர் என்ன? என்னது உன் பேர் என்னம்மா? ரித்தீஸ்வரனா? எங்க இருக்கு வீடு? எங்க? ஆமா அங்க இருக்கீங்களா? ட்ரை பண்ணேஹா, ட்ரை பண்ணு. சொல்லி கொடுமா எப்படி பண்ணுன்ட்டு. நீங்க மொபைல் கேம்ஸ் விளையாட மாட்டீங்களா? உங்க பேரு? உங்க பேர்? எந்த ஸ்கூல்ல? எது உங்களுக்கு என்ன பொழுதுபோக்கு? சத்தாடு படிப்பீங்க கொஞ்ச நேரம். கிளாப். நீங்க என்ன பண்ணுவீங்க? இந்த மாதிரி விளையாடுவீங்களா? வீட்டு மேலே குதிப்பீங்களா? சரி, உங்க வீட்டுக்கிட்ட ஞான ஒரு நைட்டு வந்தா என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க முடுக்கறக்கு? பயம்லாம் இல்லையா? பயப்பட மாட்டீங்களா? கூப்பிடுவீங்களா? வீட்டுக்கிட்ட வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? இங்க பாருங்க, இந்த மலை அடிவாரத்துல குழந்தைங்க எவ்வளோ அழகா விளையாடுறாங்க. நீயே வாய்ஸ் கொடு. எங்க இது பாக்குறதுக்கு அப்படிதான் இருக்கு.
இது வந்து கன் இல்ல. தள்ளுங்க தள்ளுங்க. இத பாருங்க கன்னு பாருங்க. விளையாடுறது ஃபுல்லா கன்னாவே இருந்தாக்க பாக்குறதெல்லாம் கன்னா தான் தெரியும். பாருங்க இங்க இருந்து அப்படியே ஷூட் ஆகி அப்படியே இப்படி போகும். இது வந்து கைப்பிடி. இதோ இருக்கு பாருங்க பம்ப். இது வந்து அடி பம்ப் ஓகேவா? அது கூட தெரியாம இருக்கீங்க 2K கிட்ஸ். நாங்க தான் 2K கிட்ஸ். ஃபாக் இது ஃபாக் தானே? மேகம். லோவர் என்னது இது? இது பாத்தீங்களாங்க, இதுதான் லோவர் கிளவுட்ஸ். கீழ இருக்கிற கிளவுட்ஸ். வாவ். ஏமா எடு. ஏமாட கொடுத்துட்டு போறா அப்படி ஏடு நவி. போட்டுட்டு என்ன பண்றா? ஊர்தில போ. ஏய் இது பீகாக் சவுண்ட் கேக்குது. பீகாக் சவுண்ட் கேக்குது. ஆக்சுவலி இங்க ஒரு பீகாக் இருக்கு. பீகாக் இல்லையா? ஓ பீ ஹென் இருக்கு. இது வந்து பீ ஹென். டாக் எல்லாம் கூப்பிடுவோம்ல அப்படின்னு கூப்பிடுவோம். பீகாக் எப்படி கூப்பிடுறது? பீகாக் இங்க வா, கம் ஆன். சூப்பர். ஏய் அதே மாதிரி கத்து கவின், செம. திருப்பி கத்து. ஃப்ரெண்ட் யாரோ இருக்காங்கன்னு வரப்போகுது. திருப்பி கத்து. பக்கத்திலே போய் கூட்டிட்டு வந்துரு. அவங்க கிட்ட போய் பார்க்கலாம் வாங்க. பீஹென் ஜாலியா இருக்கட்டும், நம்ம வேற இடத்துக்கு போலாம். பாய். ஆக்சுவலி இது வந்து மலையோட அடிவாரம். ஸோ கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்கு. வாவ். நம்ம எவ்வளோ ஹைஜீன் பார்க்குறோம். போயிடுவா பட் இவங்க குளிக்கிறாங்க, இவங்க ஹெல்த்தியா இருக்காங்க. போயிடுவா. சிறுவாணி தண்ணி தானே? உப்பு தண்ணியா? அத்திக்கடவா? போர் தண்ணியா? குடிக்கலாமா? குடிக்கலாமா? தள்ளு எங்க தண்ணியா குடிச்சு பாப்போமா? நல்லா இருக்கு. டேஸ்டா இருக்கா? அவ்வளவா இல்ல. அதாவது நீ நிலத்துல இருந்து உள்ள இருந்து எடுக்கறாங்க. நல்லா இருக்கு, நேச்சுரலா இருக்கு. இது போர் வாட்டர்ங்கறாங்களே. அதான் உள்ள இருந்து அப்படியே வாஸ்து நல்லா இருக்கு. அந்த ஒரு குடிச்ச உடனே அந்த கரகரப்புலாம் இல்ல. நல்லா இருக்குல்ல? அப்படியா? அடுத்தது எங்க போலாம்? கைடு அப்புறம் எங்க கூட்டு போறீங்க? உங்க வீடு எங்க இருக்கு? உங்க வீட்டுக்கு கூட்டு போறியா? ஏன்? நாங்க ஒண்ணு கேட்க மாட்டோம், உங்க வீடு மட்டும் பாக்குறோம். கட்டி உள்ள வச்சுட்டு வராது தண்ணி. ஓ இப்படி லாக் பண்ணிட்டாங்க பாத்தியா? பைப்பெல்லாம் தேவையே இல்ல, குச்சி வச்சு லாக் பண்ணியாச்சு. பசிச்சா இங்க என்ன சாப்பிடுவீங்க? பசிச்சா என்ன சாப்பிடுவீங்க? வீட்லயா? இல்ல இங்க என்ன இருக்கு? இங்க சாப்பிட்டு வந்தாச்சு, விளையாண்டாச்சு, தண்ணி குடிச்சாச்சு, படுத்து தூங்கியாச்சு. இப்படிதான் படுத்து தூங்குவியா? பத்தியா? இங்க ஒரு சின்ன கிரவுண்ட் இருக்கு. சோ இங்க விளையாடலாம்னு வந்திருக்கோம். கைடு வந்துட்டாங்கப்பா. அங்க பாருங்க.
குடும்பத்தோடு உட்காந்து பெயின் பார்த்துட்டு இருக்காங்க. காவலுக்கு ஒரு டாக் வேற. ஐ திங்க் இந்த பாப்பாவோட அம்மா அப்பான்னு நினைக்கிறேன். இவங்களே இவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க பாருங்களேன், ஃபேமிலியோட இந்த இடத்துல எந்தவித டென்ஷன் இல்லாமல் ஹாப்பியாக பார்க்கவே நல்லா இருக்கு. நம்ம தான் நிறைய கமிட்மெண்ட்ஸ் வச்சுட்டு ஸ்ட்ரெஸ்ல இருக்கோம். புளியன் காய் எல்லாம் நம்ம புளி பழுத்த புளியன் காய் இருக்கும் பச்சையா, அது இன்னும் சூப்பரா இருக்கும். ஒரு பயங்கர ஒரு புளிப்பு ஸ்வீட்னஸோட ரொம்ப நல்லா இருக்கும். அன்னைக்கு நாங்க சாப்பிட்டோம். பிரியா பறிக்க போறியா? நம்ம கைடு எடுக்க போயிருக்காங்க. காணுமாமா? நம்ம கைடு எடுக்க போயிருக்காங்க. போலாமா? கொடுக்கலாமா கைடு? உங்க பொண்ணுங்களா? உங்க பொண்ணுங்களா? தீபாவளியில எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க? பட்டாசுலாம் விட்டீங்களா? உன் பேர் பாப்பா? பரவாயில்ல, இந்த இடத்துல சந்தோஷமா இருக்கீங்கல்ல? ஓ, எத்தனை நாய் வளர்த்துறீங்க? ஓ, 2 பொண்ணுங்களா உங்களுக்கு? சரி சரி. ஆஹா. ஓ, இங்க ஒன்றும் பயம்லாம் இல்லை உங்களுக்கு? ஓ ஓ, எத்தனை வருங்க? கும்பலா வருமா இல்ல? ஓ, எந்த சீசனுக்கு வருங்க? ஓ, தண்ணிக்காக வருங்களா? அது குடிக்கிறதுக்காக வரும். ஓ, ஜாலியாக சுத்தம். அதுவும் ஆனா அதனால ஒன்றும் பாதிப்பெல்லாம் இது வரைக்கும் இருந்ததில்லை. அது பாட்டுக்கு வந்துட்டு போயிடும். சூப்பர் சூப்பர். அப்படிங்களா? என்னாச்சுங்க? ஓ, ஏன்? ஓ, ஆமா ஆமா, பயந்த ஷாக்ல அப்படி நின்றுப்பாங்க. ஆனா குழந்தைங்களுக்கெல்லாம் கூட தெரியும் வந்தா என்ன பண்ணணும்ட்டு. என்ன பண்ணுவீங்க வந்தா? ஃபாரஸ்ட் ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணிடுவீங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க வீட்டில்? சரி சரி. ஓ, போயிடும், திருப்பி போயிடும். சரி சரி, சூப்பர். எந்த டைமுக்கு வருங்க யானை வந்து வரதுன்னா? இந்த மாதிரி டைம்ல வராது. ஓ, இந்த புதர்ல இருக்குமாமா கவின்? கவின் இப்ப வந்துச்சுன்னா நீ என்ன பண்ணுவ? நீ ஓட, யானை ஓட, ஒரே ஜாலியா தான் இருக்கும். ஜிக்ஸாக்கா ஓடணும். அதுக்கு வந்து கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுரும். அவங்க இங்க புளிங்காய் பொரிச்சாங்களா? ஆமா, வெடி வெடிக்கிறாங்க. யானையா? யானை வருதா? இப்படி சவுண்ட் வருது, கண்ணு மாதிரி.
கடிச்சா? வாவ். இங்கே படிக்கிறாங்க. எனக்கு கடிச்சதா? வாவ். சீக்கிரம் கொண்டு வாங்க. ஏய் புளிங்க அதிகமா சாப்பிட்டா சளி பிடிக்குமாமா? பின்னி அதிகமா சாப்பிட்டா சளி பிடிச்சுக்கும். நான் மட்டும் இல்லைன்னா அந்த வீல் விட்டுருக்கீங்களா? நான் தானே ஐடியா கொடுத்தேன். என்ன ஐடியா? வீலு காமாட்சி போறாங்க. என்ன பண்றாங்கன்னா மக்கள் நிறைய வேஸ்ட் பண்றாங்க. பிளாஸ்டிக் பாட்டில், ட்ரிங்க்ஸ் பாட்டில் போட்டு இந்த சரௌண்டிங்ஸ் வந்து ஸ்பாயில் பண்றாங்க. இனி வர ஜென்ரேஷன் வந்து வரீங்கன்னா அட்மாஸ்பியரை என்ஜாய் பண்ணுங்க, ரசிங்க. இங்க இருக்கிற மக்கள் எப்படி வாழ்றாங்கன்னு பார்த்து நம்ம கத்துக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ பிளாஸ்டிக்ஸ் அவாய்ட் பண்ண சொன்னா மட்டும் பத்தாது. இனிமேல் வந்து பிளாஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணாதீங்க. யூஸ் பண்ணாலும் ப்ராப்பரா டிஸ்போஸ் பண்ணுங்க. பப்ளிக் பிளேஸ்ல போட்டு அனிமல்ஸ் வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. இது எப்படி சாப்பிடணும்? அப்படியே சாப்பிடணுமா? ஓகே. இது அப்படியே சாப்பிடணுமா? ஆமா, வாஷ் பண்ணிட்டு சாப்பிடணும். அப்படியே கடிச்சிடணுமா? உள்ள புளி இருக்கும். அப்படியே சாப்பிடணும். இதை ஃபீல் பண்ண முடியும். ஏய் தொடாதீங்க. சரி சால்வி போ. கழுவிட்டு வாஷ் பண்ணிட்டு சாப்பிடணும். சரி. வாட்டர் பாட்டில் இருக்கா? சரி வரேங்க. முறுக்கு. வரேங்க. Thank you. Bye. Bye bye. Thank you. எங்களுக்கு ரொம்ப கேட்கலாமா? அந்த கடையில எப்படி இருக்கு? வாவ். ஒரு புளிப்பு இனிப்பு கலந்த ஒரு டேஸ்ட். எனக்கு ஆளுங்கள எனக்கு ராய்தாங்க. இதாங்க நீங்க வீடியோ எடுங்க. எனக்கு ராய்தாங்க. எனக்கு போர் தண்ணி. சொன்ன டேஸ்டியா இருக்கு. இது இது பாக்க எப்படி இருக்கு தெரியுமா? வால் எல்லாம் இப்படி அமுக்கணும் அப்படியே மேல வரும்ல, அது அந்த மாதிரி இருக்கு. அந்த மாதிரி வில்லேஜ் டைப். நீ புளிக்கடி எங்க புளிக்கடிங்க ரெண்டு பேரும். உங்க எக்ஸ்பிரஷன் எப்படி இருக்கு நான் பாக்குறேன். இந்த புளியை சாப்பிட போறோம். ஃப்ரெஷ் புளி. புளியங்காய், பழம் இல்ல காய். எப்படி இருக்கு? அவ்வளவு புளிப்பா? என்ன சொல்றது? புளிப்பு தெரியுது, இடிப்பு, மைல்டா இனிப்பு தெரியுது. அதான் கடிச்சு மென்னுமா? எப்படி இருக்கு டேஸ்ட்? செம்மையா இருக்கு. அப்படி சுருன்னு ஏறுதுல. நெல்லிக்காயோட செம்மையா இருக்கு. இல்ல அப்படியே சுருன்னு இருக்குல்ல. அது முழுங்கினா அப்படி. ஆமா, சூ பண்ணி சாப்பிடணும். சாப்பிட்டா கொஞ்சமா சாப்பிடு. சிட்டில இருக்கிற குழந்தைகளுக்கு இந்த புளியங்காய் வந்து எவ்வளவு டிஃபரெண்டா ஃபீல் பண்றாங்க பாருங்க. எனக்கு டெக்ஸ்சர் வந்து நச நசன்னு இருக்கு. டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கு. ஆமா ஆமா. இங்க ஓ இங்க இங்க இங்க. ஆமா. தெரியுது. என்னடா? நீர் ஊத்தாங்க. தெரியுதுங்களா இங்க? என்ன நீர் ஊத்து? ஃபால்ஸ். எங்க இருக்கு? ஓகே. ஒயிட் கலர்ல தெரியுதா வாட்டர் ஃபால்ஸ்? ஓ. குட்டியா தெரியுதா? ஆமா. இவங்களுக்கெல்லாம் இதான் ஸ்நாக்ஸ். வந்து இதையே சாப்பிட்டோம். ஃப்ரெஷ்ஷா இங்க இருந்து கிடைக்கிற விஷயங்களை சாப்பிட்டோம். ஏன் கன்ஸ் ஒன்று மாதிரி எஃபெக்ட் வருதுன்னு அதுக்கெல்லாம் இயற்கையோடயே நம்ம இருக்கணும்ன்றது. இயற்கையை ஒட்டி வாழ். இயற்கையோட ஒட்டி வாழ்.
இயற்கையோட சேர்ந்த வாழ். இயற்கையோட சேர்ந்து வாழணும் அவ்வளவுதான். உங்களுக்கெல்லாம் இங்க வந்தாலே சர்வைவர் மாதிரி இருக்கும். அதுதான் நீ சத்தம் என்ன இந்த மலையெல்லாம் இருக்கறதுனால எக்கோ விழுகுது. இல்ல எதுவுமே இல்ல அவ்வளவா. ஸ்பேஸ் நிறைய இருக்குல்ல, எக்கோ விழுகுது. கன் ஷாட் மாதிரி இருக்கு. அப்ப கன் ஷாட் வந்து எப்படி இருக்கு? அது வந்து இல்ல ஆக்சுவலா அது கிளவுட்ஸ் தான். ஆமா, அது லோயர் கிளவுட்ஸ். நீ மட்டும் இங்க வரஸ்தற. பாலத்திலிருந்து ஒரு 7 கிலோமீட்டர் உள்ள வந்தீங்கன்னா கோனூர் அடிவாரம். இது வந்து பாலமலை ரங்கநாதர் கோவில் போற வழி. ரங்கநாதர் கோவில் ரொம்ப ஃபேமஸான டெம்பிள், ரொம்ப பழைய காலத்து கோவில், பழங்காலத்து கோயில். இங்க பாத்தீங்கன்னா 2 டிவிஷன் இருக்கும். அந்த வழியா ஆர்ச் வழியா போனீங்கன்னா உங்களுக்கு 4 வீலர் பஸ் எல்லாமே வந்து மலையா போகலாம், 2 வீலர்லயே போகலாம். இல்ல உங்களுக்கு ட்ரெக்கிங் மாதிரி நடந்து போற ஐடியா இருந்துச்சுன்னா இந்த வழியா போனீங்கன்னா அங்க ஒரு ரூட் இருக்கு, அதுதான் மலைக்கு நடந்தே போகலாம். ஸோ ரொம்ப நல்லா இருக்கும். பட் ட்ரெக்கிங் போனா கண்டிப்பா ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ட்ட பெர்மிஷன் இருந்துட்டு தான் போகணும். ஏன்னா எலிஃபென்ட்ஸ் ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஸோ ஃபாரஸ்ட் ஆஃபீஸரோட தான் கம்பல்சரியா போகணும். ஸோ இங்கே வர்றவங்கெல்லாம் ஒரு பிக்னிக் மாதிரி ஃபுட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணிட்டே போகலாம். பரவாயில்ல, இந்த வண்டியில் அவ்வளோதான் போக முடியும். அப்படி பைக்ல போயிருக்கணும். மேலே போய் நாங்கள் லட்டு செய்யணும். தீபாவளி லட்டு வந்து தீபாவளி முடிஞ்சு செய்கிறோம். தீபாவளிக்கு எனக்கு டைம் இல்லை, அதனால நாங்கள் வந்து தீபாவளி முடிஞ்சு செய்கிறோம். செங்கல் சுடல் இந்த மாதிரி இடத்துலலாம் இன்டீரியர்லாம் செங்கல் சுடல் வச்சுருப்பாங்க. நம்ம வீடு கட்டுறதுக்கு செங்கல் எடுத்துருவாங்க. ஆனா இங்க கொஞ்சம் ஏத்தம் வரும். கைட் சொல்றதுல முதல்ல ஆட்டோ வருதுன்னு எனக்கு தெரியாது. நீங்க அப்ப என்ன கைடு? நீங்க கைடுனா முதல்ல சொல்ல, நீங்க என்ன வரும் என்ன வரக்கூடாது. இங்க ஒரு ஏத்தம் வருமா? அப்ப இறக்க வரும். அதெல்லாம் வந்து யானை உள்ள போக கூடாதுங்கிறதுக்காக கட்டி வச்சுக்கணும். எலக்ட்ரிக்கல் கம்பி இதெல்லாமே சாக்கடி. ஆமா, அது வந்து அவங்களோட தோட்டம். யானை உள்ள போய் அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. ஆனா இது யானையோட இடம் தான். ஆமா, நம்ம தான் வந்து ஆக்குபை பண்ணிட்டோம். இது வந்து வரும்போது ஸ்லோப்பா வந்துச்சு. ஸ்லோப்பா முன்னாடி பள்ளம் ஏத்தம். இவன் சொல்றேன் ஏத்தம் வரும் இறக்க வரும். இது வந்து எங்களோட ஸ்நாக்ஸ் பாயிண்ட். இங்க வந்து சாப்பிடுவீங்களா ட்ரெக்கிங் போகும்போது? ஒரு தடவை சாப்பிடுவோம், ஓட்டுவாங்க. அப்புறம் இங்க கொஞ்ச நேரம் நின்று ரிலாக்ஸ் பண்ணி சாப்பிட்டு ஒரு 10 minutes பிரேக் எடுத்துட்டு போவோம். நம்ம தான் ஸ்பீடா போவோம், முன்னாடி போறோம். இது உள்ள நல்லா இருக்குல்ல.
இந்த மலைக்கு நடுவுல வீடு செம்மையா இருக்குல்ல. இல்ல பின்னாடி பின்னாடி பாத்தோம். ஓ இதெல்லாம் காட்டேஜ், ஸ்டே பண்ணலாம். வாழை மரம் தானே. ஆமா நல்ல நல்ல கிரீன், செம்ம கிரீன். என்ன என்ன இது மஞ்சளா? ஓ செம்ம கலர், இண்டிகா கலர் இல்ல. கிறிஸ்டின் காலேஜா? நன் ஆமா ஆமா செம்மையா இருக்கு. என்ன ஸ்மெல் என்னால கண்டுபிடிக்க முடியல, ஆனா நல்லா இருக்கு. தெரியல, ஒரு மாதிரி நல்ல ஒரு நல்ல மனம், இயற்கை மனம். சாய்பாபா கோயில் கொஞ்ச நேரத்தில் போயிடுவோம். சாய்பாபா கோயில் எங்க இருந்து சாப்பிடலாம்? அப்படியே சாய்பாபா கோயிலுக்கு போவோம். நேரம் சாய்பாபா கோயிலுக்கு தான். இங்க வந்து ஒரு சாய்பாபா கோயில் இருக்கு. அந்த கோயிலுக்குள்ள இப்போ போகிறோம். ஸோ இந்த சாய்பாபாவோட மகிமை அண்ட் இந்த கோயிலோட வரலாறு எல்லாத்த பற்றியும் நான் இதுக்கு மேலே சொல்ல போகிறேன். ஸோ ஆனால் இந்த வீடியோ வந்து ரொம்ப பெருசாக போயிட்டுருக்கனால அது வந்து பார்ட் 2ல் போட போகிறேன். ஸோ நம்ம வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் நோட்டிஃபிகேஷனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணி தட்டி விட்டுட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக போடுங்க. ஸோ அடுத்த பார்ட் 2ல் உங்களை மீட் பண்ணி அது வரைக்கும் டேக் கேர், பாய்.